ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த பூவுக்கு பேர் ரெயின் லில்லிங்க. பேருக்கு ஏற்ற மாதிரியே மழை சீசன் முடிஞ்ச உடனே வருங்க. இது நிறைய இடத்துல பரவி இருக்குது. இப்போ நீலகிரிலலாம் நிறைய இருக்குங்க. இது பிங்க் கலர் ரொம்ப அதிகமாக எல்லா இடத்துலையும் பரவிட்டுருக்கு. நான் பிங்க்கு, ஒயிட்டு, எல்லோ கலரில் இந்த பூக்களை பார்த்துருக்கேன். இது வெங்காயம் போல் இந்த பல்பு இருக்குங்க. அதை எடுத்து நம்ம தொட்டிகளில் பிரித்து வச்சோன்னாக்கா நிறைய வந்துடும். இந்த செடி பார்க்குறதுக்கும் வெங்காய செடி மாதிரியே தான் இருக்கும். அந்த பூ வந்துட்டு அதோடைய தண்டுலேருந்து வர வரைக்கும் நமக்கு வந்துட்டு ஆர்டினரி வெங்காயம் மாதிரியே தான் தெரியும். ஸோ இது எல்லா இடத்துலையும் இப்போ இருக்குங்க. இந்த ரெயின் லில்லி வந்துட்டு நம்ம மோஸ்ட்லி எப்போ நடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, வின்டர் சீசன் முடிஞ்ச கடைசியில் நம்ம அதை நட்டு வச்சோம் அப்படின்னாக்க நல்லா வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள்.